இலங்கையின் ரத்தினபுரி மாவட்டத்துக்கே சிறப்பு சேர்க்கிற ஒரு இடம் உண்டு, அது சிங்கராஜ வனம் தான். ஹே எவ்ரிவான், வெல்கம் பேக் டு மை சேனல். ஸ்ரீலங்காவிலேயே அதிகளவான சுற்றுலா பயணிகள் விரும்பி பார்க்குற ஒரு இடம் தான் இந்த சிங்கராஜ வனம். இந்த காட்டுப்பகுதியின் சிறப்பியல்பு இலங்கைக்கு மட்டுமே உரித்தான நிறைய தாவர இனங்கள், விலங்குகள், பூச்சி இனங்கள் இந்த காட்டுப்பகுதியில் இருக்குது. இது ஒரு மலைக்காடுன்றதால நாங்கள் மெயின் ரோட்லேருந்து இந்த வனப்பகுதியை நோக்கி போகக்குள்ளேயே நல்ல ஒரு குளிர்மையான காலநிலையை உணரக்கூடிய மாதிரியும் இருந்தது. இந்த வனத்தை சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு ஸ்ரீலங்கனுக்கு 120 ரூபா சார்ஜ் பண்ணினோம். அதோடு நாங்கள் இங்கே போகக்குள்ள எங்களோட ஒரு கைடையுமே கூட்டி கொண்டு போக வேணும். அப்போ கைடுக்கு நாங்கள் 1300 ரூபா பே பண்ணணும். இந்த வனப்பகுதிக்குள்ளே இயற்கையாகவே விட்டுருக்கிறதான் என்ன மிகவும் கவர்ந்த ஒரு விடயமாக இருந்தது. ஏனென்றால் இங்கே இருக்கிற இயற்கை சமநிலையை யாருமே குழப்ப மாட்டினோமா. வாசல்லையே ஒரு பெரிய போர்ட் போட்டிருந்தது. என்னென்னு பார்த்தா இந்த வனப்பகுதிக்குள்ளே நாங்கள் கடைப்பிடிக்க வேண்டிய விதிமுறைகள் என்று சொல்லி நிறைய விஷயங்களை போட்டிருந்தோம். அதில் முக்கியமான விஷயம் இந்த பிளாஸ்டிக் பொலித்தீன் பாவனை, அதோட பெரிய ஒளி எழுப்பக்கூடிய சாதனங்களையும் நாங்கள் இந்த இடத்துல பயன்படுத்த இயலாது. அப்படி நாங்கள் இந்த விதிமுறைகளை மீறினோம்னா எங்களுக்கு கடுமையான தண்டனையும் விதிக்கப்படும் என்ற மாதிரி அந்த போட்டில் போடப்பட்டிருந்தது. சரியான இந்த இயற்கையை ரசித்து கொண்டு அப்படியே உள்ளுக்கு போய் பார்த்தோம்னா தாவரங்கள்லேயே இத்தனை வகையாண்ட மாதிரி தான் இருந்தது. உண்மையாகவே எங்களை கூட்டிக் கொண்டு போன கைடு ஐயா அவ்வளவு வடிவாக எல்லாத்தையுமே விளங்கப்படுத்தி கொண்டு வந்தார். தாவரங்களோட விஞ்ஞான பெயர், அந்த தாவரத்தின் முழு வரலாறையுமே அவர் எங்களுக்கு சொல்லி கொண்டு தான் வந்தார். ஓலெவல் சயின்ஸ் புத்தகத்தையும் ஒருக்கா திருப்பி போட்ட மாதிரி தான் இருந்தது. உண்மையாகவே ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த இடம் இன்னும் பிரயோசனமாக இருக்கும். இங்கே இருக்கிற பட்டாம்பூச்சிகள் கூட நிறைய இலங்கை கண்டு மட்டுமே உரித்தான பட்டாம்பூச்சிகளாம். இந்த தாவரத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள்னு நினைக்கிறேன். இதுதான் பூச்சி உண்ணும் தாவரம். தனக்குள்ள ஒரு பூச்சி போன பிறகு இந்த மூடியை இது மூடிக்கொள்ளும். அதுக்கு பிறகு அந்த பூச்சியிலேருந்து வர ஒரு என்சைமை தான் இது உணவாக எடுத்துக்கொள்ளுதான். காட்டு மஞ்சள், இஞ்சி என்று சொல்லி பல வகையான தாவரங்களையுமே நாங்கள் பார்த்தோம். இந்த பெண்ண வகை தாவரங்களில் பார்த்தீங்கன்னா வித்துக்கள் இந்த இலையின் பின்பக்கமாக இருந்தது. இடைக்கில் ஒரு அழகான நீர்நிலை வந்தது. இந்த இடத்துல தண்ணி நல்ல சுத்தமாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குமென்று சொல்லி சொன்னார். சரி என்று நாங்களுமே போய் குடிச்சு பார்த்தோம். இந்த சிங்கராஜ வனத்துக்கே சிறப்பு சேர்க்கிற ஒரு மரம் தான் இது. இந்த மரத்தின் பெயர் நவத மரம். இந்த காட்டிலேயே மிகப்பெரிய மரமாகவும் மிக பழமையான மரமாகவும் இந்த மரம் கருதப்படுது. சரியான இந்த மரத்தின் அழகையும் ரசித்து கொண்டு நாங்கள் அப்படியே வெளிக்கிட்டோம். இந்த சிங்கராஜ வனத்தை முழுக்க சுற்றி பார்க்குறதுக்கு 3 தொடக்கம் 5 மணித்தியாலங்கள் தேவைப்படும். நீங்களும் ஒரு இயற்கை விரும்பியா இருந்தீங்களா லைஃப்பில் ஒரு காண்டாலும் இந்த இடத்தை போய் பார்க்கணும்னு நினைக்கிறேன். சிங்கராஜ வனத்தின் ஃபுல் வீடியோ நான் யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். விரும்பினாக்கள் பாருங்கோ. இந்த அழகான இயற்கையை ரசித்து கொண்டு எங்களோட பயணத்தை முடிச்சு கொண்டோம். இன்னும் ஒரு அழகான இடத்துல உங்களை சந்திக்கிறதுக்கு மறக்காம இந்த சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. பாய்.